Kan ganim lama kan. இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாமே சாம்பிராணி கருப்பர் ரொம்ப சக்தி வாய்ந்த. எப்போ சிவகங்கை வந்தாலும் இங்கே வராமல் நான் போகவே மாட்டேன். இந்த டைம் நினைக்கிட்டு அவரை பார்க்கறதுக்காண்டியே வந்திருக்கேன். இது வந்து சாம்பிராணி கருப்பர் கோவில். இங்கே வந்து அவருக்கு சிலை கிடையாது. குட்டி ஓலை குடிசையில் இருக்கார். சிலையே கிடையாது. ஒரு குட்டி சிலையை ஒரு கல் மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவர் சக்தியெல்லாம் சொல்லவே முடியாது. இது வந்து சரவணா படத்தில் வந்து ஒரு ஃபைட் சீனுக்கு வரும். இது ஃபுல்லாக அருவாக தான் இருக்கும். எல்லோரும் வேண்டிக்கிட்டு அடித்து வச்சுருப்பாங்க. சரவணா படத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த கோயில் இருட்டிருச்சு. நல்ல தரிசனம். மனசில் இருக்க எல்லாம் சொல்லியாச்சு. சாம்பிராணி கருப்பர், கரைய கருப்பர், முத்து கருப்பர், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், எல்லா கருப்பரும் இந்த ஊரில் தான் இருக்கார். ஒரு பெரிய குதிரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? திருவிழா வருது அடுத்த மாதம். இதுக்கு ஃபுல்லாக மாலை போட்டிருப்பாங்க. கோயிலை வந்து உள்ள சாமியை வீடியோ எடுக்கக்கூடாது, வெளியே எடுத்துக்கலாம். ஷூட்டிங்கே எடுத்திருக்காங்க. படமே நிறைய படம் எடுத்திருக்காங்க. சாம்பிராணி கருப்பர் எல்லாரும் வேண்டிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல். ஐயா பாருங்க என்னையும் கொஞ்சம்.